சர்ச் பெல் 224. முதற்கண் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இளைஞர்களின் மீது அக்கறை கொண்டு இந்த வீடியோ மூலம் TNPSC UPSC வங்கித் தேர்வு எழுதுபவர்களுக்கு எதிர்பார்க்கப்படும் முக்கியமான மாதிரி கேள்விகள் மற்றும் பதில்களை தொடர்ந்து கொடுக்கலாம் என்று இருக்கிறோம். யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் இந்த பதில்களை, இந்த கேள்வி தாளை பதிவிறக்கம் செய்ய விரும்புவோர் அதனை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். 100க்கு மேற்பட்ட கேள்விகளை நாங்கள் தொடர்ந்து கொடுக்க இருக்கிறோம். கவனமுடன் அதனை கேட்டு உங்களுடைய வேலை வாய்ப்பை பெருக்கிக் கொள்ளலாம். முதற்கண் இது தொடர்பாக நற்செய்தியில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை நாம் ஒரு கதையை இயேசு கூறுவது மூலம் தெரிந்து கொள்ளலாம். இதனை மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 22 வசனம் 2 முதல் 14 வரை வாசிப்போமானால், அரசர் ஒருவர் தன் மகனுக்கு திருமணம் நடத்தினார். திருமணத்திற்கு அழைப்பு பெற்றவர்களை கூட்டிக் கொண்டு வருமாறு அவர் தம் பணியாளர்களை அனுப்பினார். அவர்களோ வர விரும்பவில்லை. மீண்டும் அவர் வேறு பணியாளர்களிடம், நான் விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறேன், காளைகளையும் கொழுத்த கன்றுகளையும் அடித்து சமையல் எல்லாம் தயாராகி உள்ளது, திருமணத்துக்கு வாருங்கள் என அழைப்பு பெற்றவர்களுக்கு கூறுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அழைப்பு பெற்றவர்களோ அதை பொருட்படுத்தவில்லை. ஒருவர் தம் வயலுக்கு சென்றார், வேறு ஒருவர் தம் கடைக்கு சென்றார். மற்றவர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து இழிவுபடுத்தி கொலை செய்தார்கள். அப்போது அரசர் சினமுற்று தம் படையை அனுப்பி அக்கொலையாளிகளை கொன்றளித்தார். அவர்களுடைய நகரத்தையும் தீக்கிரையாக்கினார். பின்னர் தம் பணியாளரிடம், திருமண விருந்து ஏற்பாடாகி உள்ளது, அழைக்க பெற்றவர்களோ தகுதியற்று போனார்கள். எனவே நீங்கள் போய் சாலையோரங்களில் காணும் எல்லோரையும் திருமண விருந்துக்கு அழைத்து வாருங்கள் என்றார். அந்த பணியாளர்கள் வெளியே சென்று வழியில் கண்ட நல்லோர் தீயோர் யாவரையும் கூட்டி வந்தனர். திருமண மண்டபம் விருந்தினரால் நிரம்பியது. அரசர் விருந்தினரை பார்க்க வந்தபோது அங்கே திருமண ஆடை அணியாத ஒருவனை கண்டார். அரசர் அவனை பார்த்து, தோழா, திருமண ஆடையின்றி எவ்வாறு உள்ளே வந்தாய் என்று கேட்டார். அவனோ வாயடைத்து நின்றான். அப்போது அரசர் தம் பணியாளர்களிடம், அவனுடைய காலையும் கையையும் கட்டி புறம்பே உள்ள இருளில் தள்ளுங்கள், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்றார். இந்த ஓமையின் மூலம் நாம் செய்ய வேண்டிய முக்கிய கடமைகளில் நாம் தவறாது நாம் கவனத்துடன் இருந்தால் அனைத்தையும் சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும். முதலில் இந்திய வரலாறில் உள்ள 10 கேள்விகள் இந்த வீடியோவில் தந்திருக்கிறோம். முதல் கேள்வி, 1942 திராவிட நாடு என்ற தமிழ் வார இதழை தொடங்கியவர் யார்? பதில், CN அண்ணாதுரை. இந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்க அமைப்பை கொண்டு வந்தவர் யார்? பதில், ரிப்பன் பிரபு. 3. எப்போது கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி முடிவுக்கு வந்தது? பதில், 1858ஆம் ஆண்டு. 4. எப்போது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அறிமுகம்? பதில், 1909ஆம் ஆண்டு. 5.
எப்போது மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அறிமுகம்? பதில் 1919ஆம் ஆண்டு. எப்போது மத்தியில் இரட்டை ஆட்சி அறிமுகம்? பதில் 1935ஆம் ஆண்டு. 7. இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் யார்? பதில் வில்லியம் பெண்டிங். 8. எந்த வருடத்தில் டச்சுக்காரர்கள் பழவேற்காட்டில் தங்களது வாணிப தலங்களை நிறுவினர்? பதில் 1610. 9. இந்தியாவில் அந்நியரை எதிர்த்து நடந்த முதல் கிளர்ச்சி எது? பதில் சந்நியாசி ஆண்டோலன். 10. இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட இந்திய பெண்மணி யார்? சரோஜினி நாயுடு. இப்போதைக்கு 10 கேள்விகள் தந்திருக்கிறோம். இத்தனைக்கும் பதிலும் தந்துவிட்டோம். நீங்கள் கண்டிப்பாக படித்து அதன் மூலமாக பயன்பெற வேண்டும். இந்த யூடியூப் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். ஆங்கிலத்திலும் இதே கேள்வி கொடுக்கப்பட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நாங்கள் 100க்கு மேற்பட்ட கேள்விகளுக்கு பதிலையும் தருகிறோம். பதிலை நீங்கள் முன்னிறுத்தி வரும் தேர்வில் நல்ல விதமாக எழுதி வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி.